ஆகும்போது நோட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு அவங்க நியூ கம்யூனிட்டியில் அவங்க வந்து என்ன இன்டர்நெட் வந்து அலோவ் பண்ணுறாங்க. இப்போ என்னோட கம்யூனிட்டியில் பார்த்தீங்கன்னா, ஈஸ்ட்லிங்க் இன்டர்நெட் வந்து ஈஸ்ட்லிங்க் மட்டும்தான் அலௌடு. பெல்லேருந்து எதுவுமே அலௌடு இல்லை. ஆனால் இதில் ஒரு ப்ளஸ் இருக்குது. அதாவது வந்து ஈஸ்ட்லிங்கில் என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து கம்யூனிட்டி பேஸ்ட் இன்டர்நெட் கனெக்ஷன் கொடுக்குறாங்க. இந்த கம்யூனிட்டி பேஸ்ட் இன்டர்நெட் கனெக்ஷனில் என்ன ப்ளஸ் அப்படின்னா, நம்ம ஊர்லேருந்து வந்திருக்க எல்லாருமே என்ன பே பண்ணுறோன்னா, $79 பே பண்ணுறோம் இன்டர்நெட்டுக்கு. ஆனால் எனக்கு $60 தான் வருது. ஸோ இது ஏன் $60 தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹோல் பில்டிங்கில் ஈஸ்ட்லிங்க் மட்டும்தான் அலௌடு, வேறு எந்த கனெக்ஷனும் அலௌடு இல்லை. ஸோ இந்த பில்டிங்கில் வந்து நெகோஷியேட் பண்ணி வச்சுருக்காங்க. இன்டர்நெட் ரேட் வந்து நெகோஷியேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸ்பீடு 1 GB. ஸோ வந்து பெஸ்ட் இன்டர்நெட் ஃபார் லெஸ்ஸர் ப்ரைஸ். ஸோ இது மாதிரி வந்து அவங்கள்ட்ட கேட்டுக்கணும். இன்கேஸ் நீங்கள் அங்கேவே ஈஸ்ட்லிங்க் வச்சுருக்கீங்க அப்படின்னா, அவங்க கொடுக்குற கான்டாக்ட் பண்ணி இது மாதிரி வந்து